Now I request Ms. Arshuba. She's a student, first year Bachelor of Tourism and Travel Management. She's from Mother Teresa's Women's University from Kodaikanal. I request her to please come. Giving me such a golden opportunity of presenting a paper regarding the United Nations and human rights in the 50th anniversary of the United Nations. Human rights do and must occupy the pride of place in the global as well as local and governmental and non-governmental scheme of things for a new world order. The United Nations without its human rights role would be like Hamlet without the Prince of Denmark. There is nothing more fundamental, nothing more ennobling than its human rights endeavors in the entire range of United Nations and its allied and auxiliary network system. In the preamble to the Charter, the peoples of the United Nations express the determination to reaffirm faith in the fundamental human rights, in the dignity and worth of the human person, in equal rights of men and women, and of nations large and small. One of the purposes of the United Nations is that of promoting and encouraging respect for human rights and fundamental freedom for all without distinction as to race, sex, language, or religion, according to Article 1. In Articles 55 and 56, all members pledge themselves to take joint and separate action in cooperation with the organization for the achievement of this purpose. The Charter also provides the establishment of commissions for the promotion of human rights as a subsidiary bodies of ECOSOC. Early in the history of organization, two such commissions were created, the Commission on Human Rights and the Commission on the Status of Women. United Nations has formed a series of rights so that the common people won't suffer and would not be deprived of the basic rights. The various rights declared by the UN are International Bill of Rights, Universal Declaration of Human Rights, International Covenant on Human Rights, other international conventions in the freedom of human rights, freedom of association, freedom of information, protections of refugees and stateless persons, abolition of slavery, the slave trade and forced labor, and the fight against racial discrimination. Measures of implementation of these rights. The state parties of the Covenant of Economic, Social and Cultural Rights undertake to submit to ECOSOC reports on the measures they have adopted and progress made in achieving the observation of rights recognized in that Covenant. These reports are studied by ECOSOC, and if the Council so decides by the Commission on Human Rights, both are expected to make recommendations of a general nature. Apartheid. Apartheid has become an issue of international concern, and it has been universally condemned, and determined efforts are being made by the members of states of the United Nations for its eradication. A special covenant of United Nations calling for the suppression and abolition and punishment of crime of apartheid has been adopted, signed and ratified by many members of the United Nations. It would be incorrect for us to dismiss United Nations efforts in the area of human rights as of no consequence. The achievements in dealing with the problem of South Africa are less tangible. In a series of unanimous resolutions, the United Nations has condemned apartheid as a crime and recognized that its elimination is of vital concern to the international community and called for the release of Nelson Mandela and all other political prisoners and for an end to the repression, recognized the legitimacy of the armed struggle for liberalization and declared freedom fighters as entitled to be accorded prisoner of war status. The United Nations also celebrated the International Women's Year and also proclaimed the year 1976 to 85 as the UN Decade for Women. International Women's Year. In 1972, the General Assembly decided to proclaim the year 1975 as International Women's Year, and ECOSOC in 1974 decided to convene in 1975 an international conference to examine to what extent the organization of the UN system have implemented the recommendations of elimination of discrimination against women. The World Conference of the International Women's Year took place in June to July 1975 in Mexico City, and a world plan of action was made to improve the status of women in the whole world. According to the World Plan of Action, 14 minimum objectives including a marked increase in literacy and civic education of women, extension of co-educational, technical and vocational training in industry and agriculture, equal access to education at every level, and compulsory primary school education, increased employment opportunities and reduction of unemployment, equal eligibility to vote and to seek elected office, greater participation of women in policy-making positions. United Nations Decade for Women. Later in 1975, the General Assembly endorsed the proposals of the New Mexico Conference and proclaimed the period of 1976 to 85 as the UN Decade for Women. The Assembly established a voluntary fund for the decade and also approved the creation of an international research and training institute for the advancement of women, which began operations in 1979. It is of course true that there are many shortcomings in the United Nations multilateral structure itself.
There are instances of administrative inefficiency, managerial lapses, and even of corruption and nepotism. There is a general feeling that far too many meetings are held with the United Nations Secretariat is finding difficult to service adequately and the governments to be represented at the appropriate level. The entire process seems to have become highly repetitive. In spite of all its shortcomings, the United Nations is the only international forum which brings together representatives of different ideology, size, and power. Its preservation is of essential for the vast majority of this world's countries that are poor and weak, and it is also under the United Nations umbrella that they can address the rich and strong on a basis of equality. Thank you very much. Thank you. Thank you, Ms. Arshaba. Now I'm introducing to Dr. S. Raghupathy. He's from ASI Hospital, Ayanvaram. In the Tritham, நான் சென்னை மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்தவன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லி தலை நிமிர்ந்து தமிழில் பேச வருகிறேன். முதலில் நண்பர் சம்பத்குமார் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்குள்ள பிரிவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்பாக பேசிய பெரியவர்கள் நண்பர்கள் எல்லாவற்றையும் பற்றி பேசிவிட்டார்கள். நான் பேசுவதற்கு என்ன இருக்கிறது என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் என்னுடைய பேச்சை உங்களுக்கு ஏற்ற வகையில் இந்த மாலை நேரத்தில் தர விரும்புகிறேன். நான் 3 நாட்களுக்கு முன்பாக சென்னை மருத்துவக் கல்லூரியில் என்னுடைய மாணவர்களிடம் தம்பிகளா இஎன்ஓவை பற்றி சில கருத்துக்களை திரட்டி வாருங்கள், நான் பேச வேண்டும் என்று சொன்னேன். அப்பொழுது சில தம்பிகள் சொன்னார்கள், இஎன்ஓவா, இது அமெரிக்காவை பற்றி தானே சார், அமெரிக்காவை பற்றி நீங்கள் அமெரிக்கன் லைப்ரரிக்கு போனீங்கன்னா நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது படித்தவர்களின் நடுவிலே கூட இஎன்ஓ என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கிறது என்பதை நான் மிக மிக வருத்தத்துடன் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆதலால் உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது என்ற நம்பிக்கையில் தெரியாமல் இருக்கக்கூடும் என்ற ஒரு நப்பாசையில் சில விஷயத்தை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஐக்கிய நாடு சபை என்பது என்ன? எல்லோரும் வருத்து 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 விட்டார்கள். நான் அந்த வருத்தையை நான் கொஞ்சம் அரைக்கப் போகிறேன். ஸோ அரைக்க போகிறேன். அந்த அரைத்த மாவை நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு தான் ஆக வேண்டும். உலக சமாதானம், பாதுகாப்பு மற்றும் அரசியல், பொருளாதார, சமூக சூழ்நிலையில் ஒத்துழைப்பு இவற்றிற்காக உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து தமக்குள் உருவாக்கி கொண்ட அமைப்பே ஐக்கிய நாடுகளின் சபையாகும். இந்த ஐநா சபை ஏன் உருவாகியது, எப்படி உருவாகியது, அதன் காரணத்தையும் கருவையும் இங்கு சற்று காண்போம். உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது 20 நாடு என்றார் நமது தெய்வப்புலவர். அதாவது மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும் என்றார் நமது பொய்யாமொழி புலவர். ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்ற இலக்கணத்தை வள்ளுவர் வகுத்திருக்கிறார். ஆனால் இந்த இலக்கணத்துக்கு உட்பட்டு 1914-19 வருடங்களில் உலக நாடுகள் இருந்தனவா? இல்லை. ஏன்? இந்த வருடங்களில் முதலாவது உலகப்போர் நடந்து கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் பசி, பிணிகளின் கொடுமை, உலகமெங்கும் தாண்டவமாடி கொண்டிருந்த ஒரு கொடூரமான நேரம், அண்டை நாடுகளுக்கிடையே அயராத பகை. இந்த சமயத்தில் மனித உயிருக்கும் உடைமைக்கும் உறையிலுக்கும் மண்ணுக்கும் பொண்ணுக்கும் பெண்ணுக்கும் விண்வெளி வரை அளவிலா அழிவு ஏற்பட்டதை மக்கள் நலனில் நாட்டம் கொண்ட சான்றோரும் ஆண்டோரும் ஆழமாக உணர்ந்திருந்தனர். ஆதலால் எதிர்காலத்தில் போரே வராமல் தடுக்க வல்லமை படைத்த, உலகம் முழுவதற்கும் பொதுவான ஒரு நிறுவனம் அமைக்க உலகின் மிகப்பெரிய நாட்டைச் சேர்ந்த தலைவர்கள் ஒன்று கூடி ஒரு கூட்டமைப்பை 1919 உருவாக்கினார்கள். இந்த கூட்டமைப்பு ஒரு செயல்மிக்க வல்லமை படைத்த, 2ஆம் உலகப்போரை தடுக்கக்கூடிய அளவில் சக்தி படைத்ததாக அமையவில்லை. 2வது உலகப்போர் 1939-45 வரை உலகம் எதிர்பாராத வகையில் மிக கொடூரமாக அமைந்தது. இந்த 2வது உலக மகாபோரில் ஹிரோஷிமா, நாகசாகி போன்ற பெரிய நகரங்களை தவிடுபொடி வண்ணும் அளவில் மிகப்பெரிய அணுகுண்டுகளும் நவீன ஆயுதங்களும் பயன்படுத்தப்பட்டன.
இந்த உலகம் போயினால் எதிர்காலத்தில் மனித இனமே பூண்டோடற்று போய்விடும், போய் அழிந்துவிடும் அபாயம் ஏற்படும் சூழ்நிலை உருவாகி கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் 1931 ஆகஸ்ட் 14 இங்கிலாந்து பிரதமராக இருந்த சர் வின்ஸ்டன் சர்ச்சில், அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் ஆகியோர் அட்லாண்டிக் மகாசமுத்திரத்தில் ஒரு கப்பலில் மனித இனத்தை அழிக்கும் கொள்கை படைத்த நாசவேலைகளை தூண்டிவிடும் நாசிசத்திற்கு எதிராக ஒரு கொள்கையை உருவாக்கினார்கள். அந்த கொள்கை உலக அமைதியை காக்கும் வகையில் அமைய வேண்டும் என்பது அந்த சமயத்தில் வற்புறுத்தப்பட்டது. பின்னர் 1942 ஜனவரி 1ஆம் தேதி அன்று அமெரிக்க ஐக்கிய நாடுகள் சார்பாக வெளியிடப்பட்ட கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து ரஷ்யா, சீனா மற்றும் 22 நாடுகள் சேர்ந்து கொண்டன. பின்னர் 1943 டிசம்பர் 1ல் ஸ்டாலின், சர்ச்சில், ரூஸ்வெல்ட் ஆகிய 30 தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஈரானில் உலக அமைதிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இறுதியாக 1945 அக்டோபர் 24 உலகின் 80% ஜனத்தொகையை கொண்ட 50 நாடுகளை கொண்டு சான் பிரான்சிஸ்கோ மாநாட்டில் ஐக்கிய நாடுகள் சபை ஆரம்பிக்கப்பட்டது. ஆக 1945 அக்டோபர் 24 உலக சரித்திரத்தில் ஒரு பொன்னெழுத்துக்களால் எழுதக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகும். ஏனென்றால் அன்றுதான் இந்த யுஎன்ஓ ஆரம்பிக்கப்பட்டது. ஐக்கிய நாடு சபையின் தற்போதைய உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை 185 ஆகும். 1992 ஐநா உறுப்பு நாடான யூகோஸ்லேவியாவை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது. ஒரு உறுப்பு நாட்டை நீக்குவது ஐநா வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும். ஐநா சபையின் தலைமையகம் அமெரிக்காவில் நியூயார்க் நகரில், அட்ரஸ் வேணால் எழுதிக்கோங்க, நியூயார்க் நகரில் முதல் அவென்யூ என் பிளாசாவில் அமைந்துள்ளது. இன்னொரு அட்ரஸ் இது. தற்போதைய ஐநா செயலர், நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, தெரியாதவங்க எழுதிக்கோங்க, போட்ரோஸ் காலி. பேர் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இப்படி இருந்தாலும் நம்முடைய ஒரு சகோதரர் தான் அவர். போட்ரோஸ் காலி என்பவர், இவர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர். இவர் 1992 நியமிக்கப்பட்டார். ஐநா சபையின் அலுவலக மொழிகளாக சீனா, அரபி, ஆங்கிலம், பிரெஞ்சு, ருஷியன் மற்றும் ஸ்பானிஷ் மொழிகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஐநா சபைக்கு தனி சின்னம் உண்டாக்கப்பட்டது. சின்னத்தையும் தெரிஞ்சுக்கணும் நீங்கள், ஏன்னா சின்னம் இல்லைன்னா இப்போ ஒன்றும் கிடையாது. இதன் சின்னம் இளம் நீளத்தின் நடுவே அமைந்த வெள்ளை வட்டமாகும். ஐநா சபை ஐந்து உள்ளமைப்புகளை கொண்டது. அவை பொதுச்சபை, பாதுகாப்பு சபை, பொருளாதார சமூக சபை, பொறுப்பாண்மை குழு, பன்னாட்டு நீதிமன்றம், செயலகம் அதாவது செக்ரட்டரியேட் ஆகிய ஐந்து அமைப்புகளை கொண்டது. ஐநா சபையின் நிரந்தர உறுப்பு நாடுகளான சீனா, பிரான்ஸ், ரஷ்யா, இங்கிலாந்து, அமெரிக்கா முதலிய நாடுகள் நிரந்தர உறுப்பு நாடுகளாக இந்த நாடுகள் இருக்கின்றன. தற்காலிக உறுப்பு நாடுகளாக இந்தியா, ஆஸ்திரியா, ஈக்வட்டார், சிம்பாப்வே, பெல்ஜியம், ஹங்கேரி, ஜப்பான், வெனிசுலர், மொரோக்கோ முதலிய நாடுகள் இருக்கின்றன. இந்தியா 1945 ஐநா சபையின் உறுப்பினராக சேர்ந்து கொண்டது. இந்தியா, ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக ஆக்குவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளன. ஐநா சபையில் உள்ளடங்கிய ஐந்து அங்கங்களில் செக்ரட்டேரியட் என்ற தலைமைச் செயலகமும், பன்னாட்டு நீதிமன்றம் என்ற இன்டர்நேஷனல் கோர்ட்டும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாகும். பன்னாட்டு நீதிமன்றம் என்பது என்ன? உறுப்பு நாடுகளுக்கிடையே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இந்த நீதிமன்றத்தின் மூலம் தீர்வு காணலாம். எல்லா ஐநா அங்கத்தினர் நாடுகளும் இந்த நீதிமன்றத்தின் அங்கீகாரத்துக்கு உட்பட்டவர்களாகும். இதில் 15 நீதிபதிகள் உள்ளனர். இதன் தற்போதைய தலைவர் சர் ராபர்ட் ஜென்னிங்ஸ் ஆவார். ஐநா சபையின் முக்கிய நோக்கங்கள் என்ன? சர்வதேச நாடுகளுக்கிடையே அமைதி, பாதுகாப்பு ஆகியவற்றை ஏற்படுத்துவது, அண்டை நாடுகளுக்கிடையே நட்பையும் சகோதரத்தையும் வளர்த்தல், சர்வதேச நாடுகளுக்கிடையே நிகழும் உட்பூசல்களை சமாதான முறையில் தீர்த்து வைத்தல், ஒரு உறுப்பு நாடு இன்னொரு உறுப்பு நாட்டை தன்னுடைய பணப்படை பலத்தால் மற்ற உறுப்பு நாட்டை அச்சுறுத்தவோ அடக்கவோ முயற்சித்தக்கூடாது. இந்த சூழ்நிலையில் ஐநா சபைக்கு கீழ்கண்ட முக்கியமான நிறுவனங்கள் உள்ளன: யூனிசெஃப், யுஎன்சி டேட், யுஎன்டிபி, யுஎன்இபி, யுஎன்யு, யுஎன்டிஆர்ஓ, டபிள்யூஎஃப்சி, டபிள்யூஎஃப்பி, யுஎன்வி, யுஎன்எஃப்பிஏ,
இன்டர்நேஷனல் நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் போர்டு ஐஎன்சிபி முதலிய நிறுவனங்கள் இருக்கின்றன. இவற்றை தவிர யுனிசெஃப் என்ற நிறுவனமும் இருக்கிறது. யுனிசெஃப் என்ற நிறுவனம் தற்போது அதாவது குழந்தைகளுக்கு வரக்கூடிய சில நோய்கள், அதாவது கண்ணோய் மற்றும் ஸ்மால் பாக்ஸ் சிக்கன் பாக்ஸ் எக்ஸ்கியூஸ் மீ போலியோ போன்ற அலையில் பேசினவர் துரைமுருகனை தான் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொன்னார். படித்த நாம இப்படி பண்ண அர்த்தம் முடிச்சிடுங்க சார். சென்டென்ஸ் முடிச்சது ஒரே ஒன்று சொன்னார் சார். என்ன சார் நீங்கள் புதுசாக ஏதாவது சொல்லணும். முதலிய யுனிசெஃப் போன்ற நிறுவனம் இருக்கிறது. அவைகள் அதாவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சியில் இறங்கியுள்ளது. நன்றி வணக்கம் தலைவர்களே. அதாவது நான் 2 நிமிடம் அதிகமாக எடுத்ததற்கு உங்களிடம் மிகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். 9 நிமிடம் ஆகியிருக்கிறது. 9 நிமிடம் 2 நிமிடம் தான். இதற்கு முன்னாடி பேசியவர்கள் எத்தனை நிமிடங்கள் பேசினார்கள்?